தமிழகத்தின் பல பகுதிகளை ஆண்டு வந்தான் குலோத்துங்க சோழன். இவனுக்கு சித்தவல்லி என்றொரு அழகிய மகள் இருந்தாள். தான் ஆட்சி செய்த பல ஊர்களுக்கும் தன் மகளின் பெயரை சூட்டி மகிழ்ந்தான். திருநெல்வேலியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ஒரு ஊருக்கு சித்தவல்லி என்று பெயர் சூட்டினான். ஒரு நாள் இந்த ஊருக்கு வந்த சித்தவல்லி இயற்கை எழில் பிடித்து விடவே அங்கேயே தங்கிவிட்டாள். அருகிலிருந்த சிவன் கோயிலுக்கு சென்றாள். சித்தவல்லிக்கு சிவ வழிபாடு மீது ஆர்வம் வந்தது. இலங்கையை ஆண்டு வந்த பாண்டிய மன்னனுக்கு சித்தவல்லியை மணமுடித்துக் கொடுத்தான் குலோத்துங்கன். நாட்கள் செல்ல செல்ல சித்தவல்லிக்கு இல்லற வாழ்க்கை மீது ஈடுபாடு குறைந்தது. மீதி நாட்களை சிவ வழிபாட்டில் கழித்து விடலாம் என முடிவு செய்தாள். மகளின் ஆசைக்காக பகதீஸ்வரர் கோவிலை கட்டினான். சித்தவல்லி அங்கேயே இருந்து சிவ பூஜை செய்து வந்தாள். ஒரு நாள் முக்தியும் அடைந்தாள். நல்லத்தாயம்மன் என்ற தெய்வ நிலைக்கு உயர்த்தப்பட்டாள். நன்றி.